ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெயப்ரியாவின் வீட்டு சமையல். இன்றைக்கி சப்பாத்தி எக் ரோல் எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ரொம்ப ஈஸியான முறையில். அதுக்கு கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு ஒரு அரை வெங்காயம், ஒரு பச்சை மிளகாவை பொடிசா இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகப்பொடி சேர்த்துக்குவோம். இதோட தனி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். மஞ்சப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன். மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பெரியவங்களா சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றோமா அப்படிங்கிறத பொறுத்து நம்ம காரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா பச்சை மிளகா போடாமல் நம்ம எப்படி அவங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் ஒரு சப்பாத்திக்கு ஒரு எக்கு மாதிரி போட்டுக்கலான்ட்டு ஒவ்வொரு எக்காக போடுறேன் நான். இப்போ உங்களுக்கு மொத்தமாக கலக்கி ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டு ஒரு 5-6 எக்கு உடச்சி ஊற்றி அந்த மாதிரி மொத்தமாக கலக்கி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு சப்பாத்தி மேலேயும் போட்டு எடுக்கிறதா இருந்தாலும் அப்படியும் செய்யலாம். நான் ஒரு சப்பாத்திக்கு ஒரு எக்குன்ற ரேஷியோவில் நான் அந்த மாதிரி செஞ்சிட்ருக்கேன். இப்போது ஒரு ஃப்ரை பேன் எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருவோம். வச்சுட்டு ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சப்பாத்தியை நல்லா இது மாதிரி உருட்டி போட்டுக்குவோம். ஒரு சைடு நல்லா வேகட்டும். நல்லா வேகட்டும். இது ஆல் டைம் ஃபேவரைட்டுங்க. இந்த இது சப்பாத்தி எக் ரோல் ரொம்ப ஈஸியாக கேரி பண்ணிட்டு போகிற மாதிரி உள்ள ஒரு அது லஞ்சுக்காக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு ஸ்நாக்ஸ் டைமுக்காக இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி நம்ம எங்கே அவசரமாக நம்ம வெளியில் போகிறோம், அப்போ பெருசாக லஞ்ச் பாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போக முடியல அப்படின்ற சமயத்தில் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதுக்கு எந்த விதமான சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. ஒரு பக்கம் வெந்த உடனே நம்ம அதை திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற எக்கு, ஆனியன் எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு பரப்பி விட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுவோம். மெதுவாக அந்த சைடு வெந்த உடனே இப்போது மெதுவாக திருப்பி போட்டுக்கணும். திருப்பி போட்டு நல்லா சிம்லேயே வச்சிடலாம். சிம்லேயே வச்சாதான் நல்லா அந்த ஆம்லேட் நல்லா குக் ஆகணும் நமக்கு. ஏன்னா கொஞ்சம் நேரம் நம்ம பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறனால நல்லா குக் பண்ணணும். நல்லா அழுத்தி விட்டு இந்த மாதிரி நல்லா குக் பண்ணிக்கணும். வேகாமல் இருந்ததுன்னா நல்லா இருக்காது சாப்பிடும்போது. அதனால் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி குக் பண்ணிவிட்டு அதிலே வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். பாருங்கள், சூப்பராக ரோல் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நல்லா வெந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது அடுத்த சப்பாத்தியை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு பக்கம் சைடில் நல்லா வேகட்டும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குவோம். நல்லா சுற்றி வர வேகணும். இப்போது வெந்த பின்னாடி திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம கலக்கி வச்சுருக்கிற அந்த முட்டை கலவையை இதோட சேர்த்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா பரப்பி விட்டுக்குவோம் சுற்றி வர. இதுக்கு எந்த விதமான சைட் டிஷ்ஷும் தேவையில்லைங்க. நம்ம அப்படியே ஒரு ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். நம்ம இதே வீட்டில் செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு
ஒரு ரைத்தா கூடையோ அப்படி இல்லாட்டி வெறும் ஊறுகாய் கூட வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இதுக்கு எந்த சைடிஷுமே தேவையில்லை. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஈஸியாக வந்து சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சப்பாத்தியை எக்கில் வச்சு ஒரு ரோல் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அழகாக சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணி கொடுக்கும்போது பிள்ளைங்க ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இது நம்ம கடையில் வாங்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு பிள்ளைங்க பேசாமல் அலுமினியம் ஃபாயிலில் ஒரு ரேப் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அழகாக வந்து கடையில் வாங்கின மாதிரி நினச்சிட்டு பிள்ளைங்க சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுருவாங்க. அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட இந்த மாதிரி நம்ம கொடுத்து அனுப்பலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு அலுமினியம் ஃபாயில் எடுத்துகிட்டு எப்படி ரோல் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி ரோல் பண்ணி கொடுத்துட்டா அழகாக குழந்தைங்க கையில் பிடிச்சிட்டு சூப்பராக சாப்பிட்ருவாங்க. நமக்கும் இது வந்து ஹேண்ட்பேக்கில் எடுத்துகிட்டு போகிறதுக்கோ நம்ம வந்து பெருசாக வந்து லஞ்ச் பாக்ஸ் தூக்கிட்டு போகாமல் கொஞ்சம் வேலை ஜாஸ்தியான இடத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கையில் ஈஸியாக கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ்ஷுங்க இது. நம்ம பாட்டுக்கு கையும் ரொம்ப இதாகாது. நம்ம வந்து அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம அழகாக இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போகும்போது ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், ஒரு மாதிரி அழகாகவும் இருக்கும். குழந்தைங்க ரொம்ப சீக்கிரத்தில் சாப்பிட்டு முடிச்சுருவாங்க. இப்போ சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போமா? தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.